ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஃபியா ஃபேஷனில் ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்கிற ஹவுஸ் ஹோல்ட் ப்ராடக்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து ஹாட் மேட். இது ரொம்பவே புதுசாக டிசைன் பண்ணியிருக்காங்க. நம்ம கிச்சன் கவுண்டர் டாப்புக்கும் ரொம்ப எலிகெண்ட்டாக இருக்கும். ஸ்க்ராட்ச்லேருந்து ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ணோம். நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட் என்னென்னா மேட் ஷீட்ஸ். இது நம்ம நிறைய இடத்துல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். லைக் எதுலையாச்சும் நம்ம விரிக்கிறதுக்கு ஃப்ரிட்ஜில் இல்லை கபோர்டில் அந்த மாதிரி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அது நிறைய கலர்ஸ்லேயும் இருக்குது. இது நம்ம கட் பண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த ப்ராடக்ட் பார்த்தோம்னா பார்ட்டி பேக் குல்ஃபி. இது வந்து 8 பீஸ் வரும். இப்போ கிட்ஸ்க்கெலாம் வந்து இந்த மாதிரி ஐட்டம்லாம் ரொம்ப பிடிக்கிறனால இந்த மோல்டு வந்து இப்போ நிறைய பேர் கேட்டு வாங்குகிறாங்க. இது குவாலிட்டி வைஸும் ரொம்ப நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட் ப்ராடக்ட் ஃபோன் ஷேப் மேக்னெட்டிக் மெமோ. இது மேக்னெட்டிக் ஃபார்ம் தான். நமக்கு எங்கே வேணுமோ அங்கே வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். மார்க்கர் இருக்குது. ஸோ நம்ம என்ன வேணுமோ நம்ம அதில் வந்து நம்ம நோட் பண்ணி நம்ம ரிமைண்டர் மாதிரி வச்சுக்கலாம். ரொம்பவே சூப்பரான ப்ராடக்ட் கிச்சன் ஸ்டோரேஜ் ஆர்கனைசர். இது வந்து அன்பிரேக்கபிள் தான். 3 பீஸ் வரும். நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நிறையவும் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது ஒரு ஏர்டைட் கண்டெய்னர். ப்ராடக்டையும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுக்கும். இது இப்போ நிறைய பேர் விரும்பி கேட்குறாங்க இந்த கண்டெய்னர். ஸோ உள்ளே வந்து கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த ப்ராடக்ட் வந்து க்ளீனிங் ப்ரஷ். இது மல்டிபர்பஸ் தான். ஸோ நமக்கு எந்த இடத்துக்கு நம்ம வேணும்னாலும் நம்ம இந்த க்ளீனிங் ப்ரஷ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி சிங்க் அந்த மாதிரி இடத்துக்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த ப்ராடக்ட் வந்து நான்ஸ்டிக் பேக்கிங் பேப்பர். இந்த பேப்பர் வந்து அவன் ப்ரூஃப் 10 மீட்டர்ஸ். ஸோ இதுக்கு வந்து க்ரீஸிங்லாம் தேவையில்லை. சும்மா நம்ம அப்படியே வச்சோம்னாலே போதும். அடுத்தது வந்து நம்ம ஹேண்ட் டவல். இது கரெக்ட் சைஸில் இருக்கும். ரொம்பவே சாஃப்டான மெட்டீரியல். இப்போ 2 கலர்ஸில் வருது, பிங்க் அண்ட் ப்ளூ கலர். நெக்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து கேக் டின், ஹார்ட் ஷேப் கேக் டின். மீடியம் சைஸ் தான். ரொம்ப சின்னதும் இல்லை, ரொம்ப பெருசும் இல்லை. இப்போ கரண்ட்டாக இந்த ஹார்ட் ஷேப் வந்து ரொம்ப டிமாண்டில் போயிட்டுருக்கு. அடுத்த ப்ராடக்ட் பார்த்தோம்னா வந்து மேஜிக் டவல். இது எல்லா பர்பஸ்க்குமே வந்து ரொம்ப யூஸ் ஆகும். க்ளீனிங்காக இருக்கட்டும் சரி, இல்லாட்டி பாத்திங், மேக்கப் அப்படின்னு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா இது அந்தளவுக்கு அப்சார்ப் பண்ணும் வாட்டரை. பாத்திங், நம்ம ஹேர் ட்ரை பண்ணுறதுக்கு இல்லை மேக்கப் ரிமூவ் பண்ணுறதுக்கு இது எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை நம்ம கொஞ்சம் ஈரமாக்கிக்கிட்டு நம்ம யூஸ் பண்ணோம்னா நல்லா க்ளீன் ஆயிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கரண்ட்டாக எங்கள் ஸ்டோரில் மூவ் ஆகிருக்கிற முக்கியமான ப்ராடக்ட்ஸ் மட்டும்தான் காமிச்சிருக்கேன். இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் இருக்குது, காண்டாக்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.